எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையுமே தமிழன்மோட்டோ சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மழைக்காலங்கள் குறிப்பாக இந்த டிசம்பர் மாதத்தில் இந்த சென்னை வாசிகள் எல்லாருமே வந்து டூ வீலர்ஸை வந்து எப்படி வந்து நம்ம பராமரிக்கிறது அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி மற்ற ஜோன்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ அந்த மழைக்காலங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ வீலர்ஸை மெயின்டைன் பண்ணுறதை பற்றின கவலைகள் வந்து எல்லாத்துக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரியான சமயங்களில் நம்ம எப்படிலாம் வண்டியை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின சில டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வண்டியை பார்க் பண்ணக்கூடிய ஏரியா முடிஞ்ச அளவுக்கு தண்ணி வந்து உள்ளே வராத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு லிஃப்டபிள் இருக்கக்கூடிய அப்லிஃப்டட் போர்ஷன்ஸில் கொஞ்சம் மேலே ஏற்றி நிறுத்துகிற மாதிரி இருக்கக்கூடிய இடங்களாக பார்த்து உங்களுடைய வண்டியை நிறுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு சென்டர் ஸ்டாண்டு போட்டு வண்டியை நிறுத்துறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. வண்டியை நிறுத்தக்கூடிய இடத்துல ஷெட்டு இல்லை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு கவர் வந்து வாங்கி உங்களுடைய வெஹிக்கிளை வந்து நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அண்ட் செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கீ ஸ்லாட்டுக்குள்ளே வந்து தண்ணி இறங்காமல் பார்த்துக்கோங்க. சில சமயம் மழை பெய்யும் போது தண்ணி வந்து இறங்கிருச்சு அப்படின்னா உங்களுக்கு கீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய சாவியில் லைட்டாக 2 ட்ராப் வந்து ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறமா கீ போர்ட்டில் உள்ளே போட்டு திருப்பினீங்க அப்படின்னா ரொம்ப சுலபமாக உங்களால் வந்து கீயை வந்து என்ன பண்ணிட முடியும் அப்படின்னா ஓப்பன் பண்ணிட முடியும். ஒருவேளை நீங்கள் வந்து அப்படி ஸ்லாட்டில் வந்து கீ ஸ்லாட்டில் வந்து ஆயில் விடாமல் சாவியை போட்டு நெம்புனீங்க அப்படின்னா உங்களுடைய கீ வந்து வளைஞ்சு போயிடும். ஸோ அப்படி வளைஞ்சு போகிறனால உங்களுக்கு வந்து அது ப்ரோக் ஆகிறதுக்கான கிராக் ஆகிறதுக்கான சான்சஸும் நிறையவே இருக்குது. அண்ட் மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய லெஃப்ட் சைடு மவுண்ட் அண்ட் ரைட் சைடு மவுண்ட் வாட்டர் வாஷ் பண்ணாலே இந்த 2 சைடு இருக்கக்கூடிய மவுண்டையுமே வந்து நம்ம ஏர் அடித்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது வழக்கம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா எலக்ட்ரிக்கலில் வந்து நிறையா வந்து ஸ்ப்ரேஸ் எல்லாம் கிடைக்குது. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா WD40 அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ப்ரே கிடைக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக்கல் ஸ்பேர்ஸ் கிடைக்கக்கூடிய ஸ்ப்ரேஸே நிறையா அவைலபிள் இருக்குது. ஸோ ஆன்லைன் ஸ்பேர்ஸில் இருக்குது அண்ட் லோக்கலில் இருக்கக்கூடிய நிறையா ஷாப்ஸ்லையும் கிடைக்குது. அதை வாங்கி இந்த எலக்ட்ரிக்கல் ஸ்விட்சஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அப்பப்போ லூப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்விட்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள ரஸ்ட் ஆகாமல், அதே மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சில சமயம் இண்டிகேட்டர்லாம் போடும்போது சில வெஹிக்கிள்ஸில் வந்து ரொம்ப புஷ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக வந்து ஆப்ரேட் ஆகும். ஸோ WD40 ஸ்ப்ரேனுடைய லிங்க் வந்து அமேசான் பை லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க அதில் போய் வாங்கிக்கோங்க. அண்ட் இந்த 2 பக்கம் மவுண்ட்டுக்குள்ளேயும் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி இறங்காமல் பார்த்துக்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஸோ கீ ஸ்லாட் முடிஞ்சு மவுண்ட்டு முடிஞ்சு. ஸோ மவுண்ட்டுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேங்க். ஸோ டேங்க்குள்ளே தண்ணி இறங்குச்சு அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்து வரும். எப்போ அப்படின்னா வெஹிக்கிளை நீங்கள் சப்போஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டா, ஸோ ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தண்ணி என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய கார்பரேட்டர் வழியாக டேரெக்டாக வந்து நம்மளுடைய இன்ஜினுக்கு வந்து போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா ஃபியூயல் இன்ஜெக்ஷனாக இருந்தது அப்படின்னாலும் பம்பு சக் பண்ணி தள்ளி நம்மளுடைய ஃபியூயல் இன்ஜெக்டர் வழியாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்ஜின்குள்ளே போயிடும். ஸோ டேங்க்குள்ளே தண்ணி இறங்கியிருக்கு அப்படின்னு உங்களுக்கு மைண்ட் செட் இருக்குது, தண்ணிக்கு இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற டவுட் இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு வெஹிக்கிள் என்ன பண்ணாதீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஸ்டார்ட் பண்ணாமல் டேங்கை வந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணிடுங்க. டேங்கை ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நீங்கள் பெட்ரோல் போட்டு வண்டி ஓட்டிக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான மழைக்காலங்களில் லைட்டிங் வந்து எப்போவுமே நல்லா இருக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஹெட்லைட்டோ டெயில் லைட்டோ, இப்போ டெயில் லைட்லாம் சரியாக இல்லை அப்படின்னா ஏதாவது பின்னாடி வரக்கூடிய வாகனங்களுக்கு நம்ம வண்டி முன்னாடி போதுங்கிறது தெரியாமல் போயிடும். ஸோ அதனால் வந்து ஹெட்லைட்டாக இருக்கட்டும், டெயில் லைட்டாக இருக்கட்டும், டெயில் லைட்டில் இருக்கக்கூடிய பிரேக்கிங் லைட்டாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க நல்லா ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஹேண்டில் பார் முடிச்சாச்சு, டேங்க் முடிச்சாச்சு, அடுத்து வந்து சீட்டுக்கு வரோம். ஸோ இப்போ சீட்டில் வந்து கொஞ்சம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட் வந்து ஓட்டையாக இருக்கும், அதை அப்படியே அவங்க விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி விடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. மேலே சீட் கவர் மாற்றிக்கிறது நல்லது. சப்போஸ் வந்து உங்களுக்கு அப்படி சீட் கவர் மாற்றலை அப்படின்னா கூட இந்த எங்கெங்கே கிழிஞ்சிருக்கோ எங்கெங்கே ஓட்டை இருக்கோ அதை மட்டுமாவது வந்து ஏதாவது இந்த சின்ன சின்ன பீசஸ் ஆஃப் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கூட என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா கவர் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணலை அப்படின்னா மழைக்காலங்களில் தண்ணி வந்து சீட்டுக்குள்ளே இறங்கும். உள்ளே இருக்கக்கூடிய ஸ்பாஞ்சினுடைய அந்த குஷன் தன்மையை வந்து அது ஃபுல்லாக என்ன ஆகிக்கிறோம் அப்படின்னா கெடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளாஸ்டிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டை வந்து உட்கார வச்சுருப்பாங்க ஸ்பாஞ்ச் போட்டு. ஸோ அந்த மாதிரியான இடங்களில் இந்த போட்டிருக்கக்கூடிய ஸ்க்ரூஸ் அண்ட் நட்ஸ் எல்லாம் வந்து துருப்பிடிக்கிறதுக்கு இந்த தண்ணி உள்ளே இறங்குறது முக்கியமான காரணமாக இருக்கும். ஸோ அப்படி உள்ளே ஃபுல்லாக இறங்கிருச்சு அப்படின்னா ஒரு பர்டிகுலர் அளவுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ஃபுல்லாக ஸ்க்ரூவையே எடுத்துகிட்டு புதுசாக வந்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து சார்ஜஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து சொல்லுவாங்க வெளியில் நீங்கள் சீட் மாற்றக்கூடிய இடங்களில். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சீட் கவர் வந்து முன்னாடியே போட்டுக்கிறது, ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது, தண்ணி உள்ளே இறங்காமல் ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது நம்மளுடைய நல்லது. ஸோ இப்போ ஓரளவு பார்த்தீங்க அப்படின்னா அப்பர் பாடி ஃபுல்லாமே முடிச்சாச்சு. ஸோ இப்போ அப்பர் பாடிக்கு அடுத்து இருக்கக்கூடிய மிடில் லேயருக்கும் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய லேயருக்கும் வருவோம். இப்போ முக்கியமான பார்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய லேயர்ஸ் தான்.
ஏன்னா இப்போ நான் நிறைய வீடியோஸ் அண்ட் நிறைய கண்டென்ட்ஸ்லாம் நான் ரெஃபர் பண்ணும்போது பெரும்பாலும் எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா ஏர் ஃபில்டர் வழியாக தண்ணி உள்ளே வருது அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ஜினை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இன்ஜினுக்குள்ளே வந்து தண்ணி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதில் இன்னொரு ப்ராப்ளமும் இருக்குது. சைலன்சர் வழியாக வந்து உங்களுக்கு எக்ஸாஸ்ட்டுக்கு வந்து உள்ளுக்குள்ளே தண்ணி போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பட் 4 ஸ்ட்ரோக்கில் இதனுடைய சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி தான். பட் 2 ஸ்ட்ரோக்காக இருந்தது அப்படின்னா கம்பல்சரி ரொம்ப குயிக்காகவே போயிடும்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஸ்ட்ரோக் நடக்கும்போது உங்களுக்கு எக்ஸாஸ்ட் போர்ட் வழியாகவும் ஒரு சக்ஷன் வந்து நடக்கும். ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும் அப்படின்னா தண்ணி வந்து சைலன்சரில் தேங்கி நிற்கிது, சைலன்சர் அளவுக்கு மூழ்கிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிடும் அப்படின்னா உங்களுடைய இன்ஜினுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக தண்ணி போயிடும். அப்படி தண்ணி போச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்ஜினை வந்து நீங்கள் பிரித்து தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். மினிமம் வந்து உங்களுக்கு ஒரு 2000 ரூபாயிலிருந்து 4000 ரூபா வரைக்கும் அந்தந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இன்ஜின் பிரித்து மாட்டுறதுக்கு உண்டான சார்ஜஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நம்மளுடைய சைலன்சரை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி தண்ணி இருக்குது அப்படின்னா பெட்டர் அந்த இடத்துல வண்டியை ஓட்டாதீங்க. ஸோ ஓட்டாமல் இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி இந்த மழைக்காலங்களில் நம்மளுடைய பின்னாடி வீல் அளவுக்கு ஃபுல்லாக பின்னாடி வீல் வந்து ஃபுல்லாக பாதி அளவுக்கு ரொம்ப அளவுக்கு வந்துருச்சு, ஆக்சில் வரைக்கும் தண்ணி வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே பிரேக் ஷூலெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் கீச்சுன்னு சவுண்டு கேட்கும். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி வருது அப்படின்னா நம்ம வந்து பிரேக் ஷூ வந்து ஃபுல்லாக கழட்டி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். சில சமயம் வீல் பியரிங்கையும் நம்ம செக் பண்ணிக்கிறது ரொம்பவே அவசியமானது. ஸோ பிரேக் ஷூ ஜாம் ஆகிறதையும் வந்து நம்ம கழட்டி க்ளீன் பண்ணுறது மூலமாக நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். வீல் பியரிங்கை செக் பண்ணுறது மூலமாக அதுக்கு லூப் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து பியரிங் கண்டிஷன் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றதையும் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீலுக்கு வந்து பவர் எங்கேருந்து வருது, செயின்ஸ் ப்ராக்கெட்டுக்கு வந்து வருது. செயின்ஸ் மூலமாக நம்மளுடைய இன்ஜின் இருக்கக்கூடிய பவரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய செயின் ஸ்ப்ராக்கெட்டுக்கு வந்து சென்ட் பண்ணுறாங்க. ஸோ சின்ன ஸ்ப்ராக்கெட்லேருந்து பெரிய ஸ்ப்ராக்கெட்டுக்கு செயின் கனெக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய செயினில் 2 டைப் இருக்குது. ஒன்று கன்வென்ஷனல், இன்னொன்று சீல்டு டைப்பு. ஸோ சீல்டு டைப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓரிங் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த சீல்டு டைப்பை வந்து நம்ம செயின் லூபு செயின் க்ளீன் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு செயின் லூப் அடிப்பாங்க, ஸ்ப்ரே மாதிரி பண்ணுவாங்க. இதே வந்து நம்ம கன்வென்ஷனல் டைப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீசலில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஆயிலில் டிப் பண்ணி எடுத்து மாட்டணும். அதுதான் ப்ரொசீஜர் படி அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 டைப்புமே இருக்குது. ஸோ இந்த 2 டைப்பில் ஃபஸ்ட் இருக்கக்கூடிய கன்வென்ஷனல் டைப் செயினாக இருந்ததுன்னா கம்பல்சரி அவங்களே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 80% மேலே இருக்கக்கூடிய வண்டியில் கன்வென்ஷனல் டைப் இருக்கக்கூடிய வண்டியில் கவர்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. பட் ஈவன் இப்போ கவரே ப்ரொவைட் பண்ணியிருந்தா கூட தண்ணியில் வந்து பாதி அளவுக்கு அந்த கவர் முன்றளவுக்கு நம்ம ஏற்றி திரும்ப நம்ம இறக்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆயில் லூப் விடுறதுக்காக கீழே ஒரு சின்ன ஹோல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் ரப்பர்ஸ் வச்சு புஷ் பண்ணியிருப்பாங்க. அந்த ரப்பர் வழியாவோ இல்லை நம்ம பாதி வரைக்கும் ஏற்றிட்டோம் இல்லைங்களா, அந்த மேலே இருக்கக்கூடிய கவருக்கும் கீழே இருக்கக்கூடிய கவருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கேப் வழியாவோ தண்ணி வந்து உள்ளே போயிடலாம். ஸோ இந்த மாதிரி உள்ளே போகிறனால உங்களுக்கு வந்து செயின் வந்து துரு பிடிக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ செயினுக்கு வந்து அப்பப்போ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இன்ஜின் ஆயில் மாதிரியான ஆயிலை வந்து அப்பப்போ என்ன பண்ணிக்கோங்கன்னா விட்டுக்கோங்க. சப்போஸ் என்னோட வண்டியில் வந்து செயினில் வந்து கரகரகரன்னு சவுண்டு வருது, இன்ஜின் ஆயில் என் கையில் இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு எண்ணெயை வாங்கி என்ன பண்ணிக்கோங்கன்னா ஊற்றிக்கோங்க. அதாவது லைக் நான் எப்படி சொல்கிறேன்னா இந்த தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. தேங்காய் எண்ணெய் தான் இப்போதைக்கு சீப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் ஒரு 1 ரூபா பாக்கெட்டை வாங்கி உடச்சி ஊற்றிக்கோங்க. தற்காலிகமாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஃபுல் டைம் ரெமடியாக அதை நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக என்ன பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இன்ஜின் ஆயிலையோ அல்லது வந்து நீங்கள் ப்ராப்பராக முறைப்படி க்ளீன் பண்ணக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய மெக்கானிக் கிட்ட கொடுத்தோ நீங்கள் வந்து உங்களுடைய செயினை வந்து லூப் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு சீல் டைப் செயினாக இருந்தது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா செயின் லூப் அடித்து தான் ஆகணும். ஸோ உங்களுக்கு வந்து வேறு ஆப்ஷன் கிடையாது. செயின் லூப் அடித்து செயினை என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா எப்போவுமே வந்து தண்ணி ஃபுல்லாக ஏறினா கூட துரு பிடிக்காத மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில் அதை வந்து தக்க வச்சுக்க பழகிக்கோங்க. வந்து அப்பர் பாடியும் முடிச்சிட்டோம், ஆல்மோஸ்ட் லோயர் பாடியும் முடிச்சிட்டோம். இது இல்லாமல் சில பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து உங்களுடைய வண்டிக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு டெஃப்லான் கோட்டிங் வந்து கொடுத்து அடிச்சு வச்சுக்கோங்க. ஸோ டெஃப்லான் கோட்டிங் இருந்தது அப்படின்னா வண்டியினுடைய அவுட்ரு ஸ்பாட்ஸை வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் லேயர் வந்து கவர் பண்ணுற மாதிரி. ஸோ டெஃப்லான் கோட்டிங்கோ அல்லது செராமிக் கோட்டிங்கோ, பட் 2 வீலர்ஸை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் டெஃப்லான் கோட்டிங் எல்லா டீலர்ஷிப்லையும் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அங்கே கொடுத்து அடிச்சுக்கலாம். ஒரு 450 ரூபாயிலிருந்து 500 ரூபா 600 இந்த மாதிரி வந்து கேட்பாங்க டெஃப்லான் கோட்டிங்க்கு. ஸோ மழைக்காலங்களில் உங்களுடைய பெயிண்ட்டையும் அதில் இருக்கக்கூடிய பளபளப்பையும் வந்து இது காப்பாற்றும். அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் எக்ஸ்ட்ரா அசசரிஸ் வந்து மாட்டிருக்கீங்க. ஸோ எக்ஸ்ட்ரா அசசரிஸ்னால் இந்த எக்ஸ்ட்ரா டிஆர்எல்ஸ், அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஹார்ன், மொபைல் ஃபோன் ஹோல்டரு, மொபைல் ஃபோனுடைய சார்ஜிங் போர்ட்ஸு, அதே மாதிரியான சில எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாம் வந்து மாட்டிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா அசசரிஸ் எல்லாத்தையுமே வந்து தண்ணி உள்ளே போகாமல் இருக்கிற மாதிரி வந்து ஃபுல்லாக என்ன பண்ணிக்கோங்கன்னா கவர் பண்ணிக்கோங்க. சில இடங்களில் இதுக்கு நம்ம வந்து எங்கேயாவது கட் பண்ணி லைன் எடுத்துருப்போம் இல்லைங்களா, அப்படி கட் பண்ணி லைன் எடுத்த இடங்களில் ஸ்லீவ் போட்டிருக்கலாம், இல்லை டேப் அடிச்சிருக்கலாம். ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு நிற்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரியான இடங்கள்லையும் வந்து தண்ணி வந்து படுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. சப்போஸ் வந்து சேஸுக்கு வந்து டச் ஆச்சு அப்படின்னா சேஸில் டச் ஆகுதுன்னா அந்த லைன் ஃபுல்லாக என்ன ஆகிடும் அப்படின்னா ஷார்ட் ஆகிடும். அதனால் வந்து இந்த
எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ் போட்டிருக்கவங்க கரெக்டாக அதனுடைய ப்ராப்பராக லைனை வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் ஃபுல்லாக அந்த பிளாஸ்டிக் கவர்ஸ் மாதிரி ஏதாவது வாங்கி கவர் பண்ணி என்ன பண்ணிக்கோங்கன்னா தண்ணி வந்து உள்ளே போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. பெரும்பாலும் இந்த ஸ்கூட்டர் மாடல்னா நான் கியர்டு வெஹிக்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி இருக்கக்கூடிய வீலுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கியர் பாக்ஸில் சில ப்ரீத்தர் ஹோஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ரீத்தர் ஹோஸ் வழியாக தண்ணி வந்து ஏறாமல் பார்த்துக்கோங்க. ஹோசஸ் வந்து இல்லை அது வழியாக தண்ணி இறங்குச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நிறையா வேலை வைக்கும். ஸோ அதே மாதிரி சிவிடி இருக்கக்கூடிய வண்டியிலலாம் பார்த்தீங்கன்னா சிவிடினா இந்த ஸ்கூட்டர் மாடலில் பெல் டிரைவ் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பெல் டிரைவ் இருக்கக்கூடிய வண்டியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சின்ன ஏர் ஃபில்டர் மாதிரியான ஒரு ஃபில்டர் இருக்கும். ஸோ செகண்டரி ஏர் ஃபில்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபில்டர் இருக்கக்கூடிய இடங்கள் வழியாக நமக்கு தண்ணி உள்ளே வராமல் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ உள்ளே வராமல் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஸ்கூட்டர் மாடல்ஸை வந்து வீல்ஸ் வந்து ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரியான இடங்களில் ஓட்டாதீங்க. ஸோ அந்த மாதிரியான இடங்களில் உங்களுக்கு ஓட்டுற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா பெட்டர் வந்து நீங்கள் 2 வீலர்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வேறு டிரான்ஸ்போர்ட்டை ப்ரிஃபர் பண்ணுறது நல்லது. அண்ட் லாஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வண்டியில் இருக்கக்கூடிய டயர்ஸ், அந்த டயர்ஸ்னுடைய பேட்டர்ன், டயர்ஸில் இருக்கக்கூடிய ஃப்ரிக்ஷன் தன்மை வந்து நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து தயவுசெய்து வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா டயர்னுடைய பேட்டர்ன் வந்து ஃபுல்லாக தேஞ்சு நமக்கு டயர் வலுவலுன்னு இருந்தது அப்படின்னா மழைக்காலங்களில் குறிப்பாக இந்த பேவர் பிளாக்ஸ் எல்லாம் கீழே போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பேவர் பிளாக்ஸ் போட்டிருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து நீங்கள் போய் பிரேக் அடிக்கிறீங்க அப்படின்னா வந்து ஃபுல்லாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா சறுக்கி விட்டு நம்ம வந்து கீழே விழுக வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு டயர்னுடைய ஃப்ரிக்ஷனை வந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி டயர் நல்லா இல்லை அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா பெட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மெக்கானிக்காக பார்த்து உங்களுடைய டயர்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ சேஞ்ச் பண்ணிக்கிறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழைக்காலங்களில் நம்ம வந்து எப்படி ஒரு வெஹிக்கிளை மெயின்டைன் பண்ணலாங்கிறத ஒரு ஜென்ரலைஸ்டு டேமாக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சொல்லியிருக்கேன். ஐ திங்க் அரௌண்ட் ஒரு 13 பாயிண்ட்ஸ் ஆர் 14 பாயிண்ட்ஸ் பக்கம் நம்ம கவர் பண்ணியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணலாம். அண்ட் இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாத்துக்குமே நன்றி. வணக்கம்.